நேற்று நைட்டு பேஞ்ச விடிய விடிய பேஞ்ச மிகப்பெரிய பனிமலைங்க. நான் வந்ததுலேருந்து இந்த மாதிரி ஸ்னோ ஸ்ட்ராம் பனிப்புயலை நான் இப்போ தான் பார்க்குறேன். சும்மா இதுதான் என் ஜன்னலுக்கு கீழேயே இவ்வளோ இருக்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தது யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம்லாம் இருக்காது. இதுதான் ஜன்னல்னால் வச்சுக்கோங்களேன். அப்படியே இப்படி நவுத்தி விடலாம், இல்லை இதில் கொஞ்சோண்டு தான் இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஃபுல்லாக இப்போ இவ்வளோ இருக்குங்க. அது பாருங்கள், இந்த கூரை மேலேயே அவ்வளோ இருக்குது. செடி மேலாம் போட்டு தாக்கிடுச்சு. நடுவில் இந்த ரோடே தெரியல. அந்த பக்கம் பாருங்கள், ஒரு ரோடு இருக்குது. எப்பப்பா முரட்டு தரங்க. என் ப்ளே கிரவுண்ட்லலாம் ஃபுல்லாக சுத்தமாக பனியாக இருக்கும். அதில் போய் அப்படியே டபால்னு குதிச்சிடுறேன் இன்றைக்கி போய்.